nations marched in a prayer walk to the Christian Affairs Ministry today to protest against the anti-conversion bill. The National Christian Fellowship, which organized the protest, says the rights of Sri Lankans to freedom of worship, as indicated in the Constitution, will be violated by the bill. The prayer walk proceeded from the Vihara Mahadevi Park in Colombo to culminate in a protest in front of the Christian Affairs Ministry. The participants said this issue, which can be resolved peacefully, must not be allowed to drag further as it holds implications for the country's future and its economy. They say the bill, if made into law, will be contrary to the international human rights treaties to which Sri Lanka is a signatory. They handed over a petition against the proposed anti-conversion bill to Christian Affairs Minister Milroy Fernando, who promised to ask the government to scrap the proposed bill. Father, gave up their blood for me.
Three nominations marched in a prayer walk to the Christian Affairs Ministry today to protest against the anti-conversion bill. The National Christian Fellowship, which organized the protest, says the rights of Sri Lankans to freedom of worship, as indicated in the Constitution, will be violated by the bill. The prayer walk proceeded from the Vihara Mahadevi Park in Colombo to culminate in a protest in front of the Christian Affairs Ministry. The participants said this issue, which can be resolved peacefully, must not be allowed to drag further as it holds implications for the country's future and its economy. They say the bill, if made into law, will be contrary to the international human rights treaties to which Sri Lanka is a signatory. They handed over a petition against the proposed anti-conversion bill to Christian Affairs Minister Milroy Fernando, who promised to ask the government to scrap the proposed bill. Ramana Mohasi Watchinikana Khan Kumanakara, Vestiana Mohasi, my name is our current head, other Karuna to the manager. In under the way of the Salud Polar, Nagalis Pidalum, Eloka Pilum, Mudinama Mayimi Padavendum. Ramani, the rest of Sina, the Spirit of Mohasi Ban. In under the way, could you come Sanga with the Karaka to the Ramani? I am the Katun. Thank you.
கொடுத்ததான தேவனுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். ஏ சித்தம் மத ஆராதனா செய்வேன் தெளிவானது நன்றி நன்றி தெரிவிக்கின்றேன். சகோதர சகோதரியனி, அன்பான சகோதர சகோதரிகளே, சில சித்தன் உரிமைக்கேன சங்விதான
Great, just become the
வெளிநாட்டு தீதி சண்டே ஸ்கூல் ஊழியம், சபத் பாஸ் பெண்கள் ஊழியம், காந்தா சேவை ஊழியம், வெடிமால் சேவையா, வாலிபர்கள் ஊழியம், தருண சேவையா, பலவிதமான ஊழியங்கள் சபையில் இருக்கிறது. விவிதாக்கார சேவையான் சபாவித்து எல்லாவற்றையும் செய்ய மே சியால கருணு பின் சார் திறம்பட செய்ய இதாமத் அலங்கார இந்த பள்ளிக்கூடம் மிக உதவியாய் உங்களுக்கு இருக்கும். மே பாசலோ உபடு இதாமத் உபயோகி வேவி. ஆகவே இன்னும் வருகிற வருஷத்தில் நான் விசுவாசிக்கிறேன் பலாபுரத்து என்ன ஆசிரியதி இது இரண்டு மடங்காக மாறும். நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நாளிலே துதித்தோட்ட சார்பாகவும் மலையக பிரதேசம் சார்பாகவும் நான் முதல்ல தோமஸ் ஞானசேகர் ஐயா அவர்களுக்கும் பாச மணி அவர்களுக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதாவது எங்களுடைய வேதாகம கல்லூரி துதித்தோட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது வந்து மிகவும் பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அமைந்தது. அதாவது நிரந்தரமாக வேதாகம கல்லூரியில தங்கி படிக்க முடியாத மாணவர்களுக்கு இப்படியான ஒரு வேதாகம கல்லூரி ஆரம்பித்தது வந்து என்னை போன்ற ஒரு மாணவிக்கு அது ஆசீர்வாதமாக அமைந்தது. அதாவது நான் வந்து தொழில் செய்கிற ஒரு மாணவி, பகுதி நேரமாக வேதாகம கல்லூரியில கல்வி கற்றுக்கொண்டு பகுதி நேரமாக ஊழியமும் செய்கிறேன். அப்ப அந்த வேதாகம கல்லூரியில படிப்பதன் மூலமாக எனக்கு இன்னும் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை அதிகரித்தது. நாங்க வேதாகம கல்லூரியில கலந்துரையாடி பாடங்களை படிக்கும் பொழுது மற்றவர்களுடைய அனுபவங்களையும் பெற்று அந்த ஆசீர்வாதங்களையும் பெற்று ஊழியங்களை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை எங்களுக்குள்ளே அதிகரித்தது. அதே போல நாங்க ஒருத்தருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக அமைந்தது. அதுக்காக நான் முழுவதுமாக நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். அதே போல எங்களை உலகத்தில் இருந்து பிரித்தெடுத்து ஊழியங்களுக்காக பயிற்றுவித்து வருகிறேன். என்னுடைய தேவாதி தேவனுக்கு நான் முதலில் மகிமை செலுத்த விரும்புகிறேன். அதே போல எங்களுடைய வேதாகம கல்லூரியில படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களுக்கும், பகுதி நேர ஊழியர்களுக்கும், முழு நேர ஊழியர்களுக்கும் இது மிகவும் பெரிய ஆசீர்வாதமாக அமைந்தது. அதுக்காக தோமஸ் ஞானசேகர் ஐயா அவர்களுக்கும் பாச மணி அவர்களுக்கும் நான் முதலில் நன்றி செலுத்த விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக சிந்தித்து செயல்படுகிறதான ஒரு பிரதானமான ஸ்தாபனமாக அமைந்துள்ளது. ஜாதிக கிறிஸ்தியானி சகோதரத்துவையான ஸ்ரீலங்கா தேசிய சிடினாவு ஜீவத்துவனாவு கித்துனுவான் கித்துனு சபாவான் தேசிய பிளிமந்தவர் கல்பனா கருமின் இதிரிட்டி அண்ணாவு சங்கிதானே. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது மக்களை ஆசீர்வதிக்கும்படியாக அல்லாமல் பிரச்சனையை உருவாக்குவதற்காக அல்ல. இயேசு ஸ்வான்சே மே லோகேட பெமினியே லோகே வெசியாண்ட ஆசீர்வாத கருண மிச பிரச்சன அதி கருண பின்சனவே. வேதம் சொல்லுகிறது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்பதான். மக்னி சாத பைபிளே கீனோ சமாதான அதிகரண வாசனா வந்தோய உன் திவ்யன் வாசகி தருவன் வண்ணோய. மா யாஸ்யா கிரண்ட பேரு ஸ்துதி வாந்த வேணுமா மே தாம அலங்கார அவஸ்தா உதாக்கர் திவின் மீ சம்பந்த தாவை குடி நெகுவாவு அப்ப மீ தேவ கேத்துமாச. ஜெபிக்க முன்பதாக நான் நன்றி செலுத்துகிறேன். இப்படி அலங்காரமான ஒரு நேரத்தை உண்டு பண்ணி ஆசீர்வாதமான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியதான போதகர் ஞானசேகர் அவர்களுக்கு. கனடாவில் தான் மீ தாமல் அஸ்வன் அவஸ்தாவு ஓ ஸ்ரீலங்கா தேசிய கனடா தேசத்திலிருந்து இலங்கை தேசத்துக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொண்டு வந்திருக்கின்றார் தேவனுடைய சித்தத்தின்படி. இவகை கிணத்தி கிறிஸ்தியான ஜீவித்த முன்பதாய் நிற்கின்றதான மாணவர்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன். ஜெபம் இல்லை என்று சொன்னால் அடுத்து நான் சொல்ல வருகிறதான வார்த்தைகளுக்கு ஒப்பாய் இருக்கும். ஹதனவானாம் தேவ சேவை காண்ட ஹதனவானாம் தட்டுநத்துவ பியாபாண்ட பக்ஷிய சமான. ஒருவன் ஒரு கிறிஸ்தவன் ஜெபம் இல்லாமல் ஊழியம் செய்வதற்கும் ஜெபம் இல்லாமல் கிறிஸ்தவனாய் வாழ்வதற்கு முயற்சி செய்வான் என்று சொன்னால் அவனுடைய பிரயாசம் சிறகில்லாமல் வானத்திலே பறப்பதற்கு முயற்சி செய்கிறதான ஒரு பறவையை போல் இருக்கும். எனக்கு அழைப்பு உண்டு, நான் கிறிஸ்தவன், நான் ஊழியம் செய்வேன் என்று ஜெபம் இன்றி ஒருவன் ஊழியம் செய்ய முயற்சி செய்வான் என்று சொன்னால் அவன் முதுகு எலும்பு இல்லாமல் நிக்க முடிப்படுகின்றதான ஒரு மனிதனாயிருக்கின்றான். சுவாமி யாக்ஞாவின் ஆரம்பத்தில் உன்வாசக சேவை தின ஹத்தலியக்கின் நிராரசிக்க திவ்யாசிக முகன செய்யா அவருக்கு துணக் மேலோக்கே சிக்கப்பட்ட உன்வாசே
இதாம தியாக்சிக்னோரத்தி அவர் துணக சேவாவ இதாம சார்த்தக சேவாவாக்குனே யாக்ஞாவே பலையறை. கிறிஸ்து இயேசு இந்த பூமியிலே ஜெபத்து ஜெபித்து 40 நாட்கள் உபவாசித்து அதன் பின்பதாக 3 வருடங்கள் இந்த பூமியிலே ஊழியம் செய்தார். அந்த ஊழியம் மகத்தான ஊழியமாய் அமைந்தது. மம யாக்ஞாவே இகன கத்தா சேவை தமாய் மகே தேவனுக்கு பிரகாசனை அக்கறன்ட புலவன். என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஜெபம் தான் என்னுடைய ஊழியத்தின் வளர்ச்சியின் ரகசியம். மகே ஜீவிதே சாம்தாம் பாந்தர் ஹத்தரட்ட நெக்கிட்டலா ஹயவெனத்துரு மகே ஆக்ஞாவ பவத்வாகனேனோ. நான் அனுதினமும் காலை 4 மணிக்கு விழித்திருப்பவன். 6 மணி வரைக்கும் என்னுடைய ஜெபம் தொடர்ந்து நடக்கும். அவர்தும் ஹத்தலியா மே வகே சேவை கரலத்தியனோ. இந்த பூமியிலே நான் 40 வருடங்கள் ஊழியம் செய்திருக்கின்றேன். மெஜிக்கு மகே ஜீவிதே கடிலானே. இந்த ஜெபம் என் வாழ்க்கையிலே ஒரு பொழுதும் முறிந்ததில்லை. நீங்கள் ஒரு நீண்ட பயணம் தூரம் பயணம் செல்ல வேண்டும் என்று நான் ஆசீர்வதித்து ஜெபிக்க போகிறேன்.